பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். நாட்டையே உலுக்கி போட்ட ஒரு சம்பவம் ஒடிஷாவில் பாலசோர் அப்படிங்கிற பகுதியில் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் தடம் புரண்டு விழுந்து 270க்கும் மேற்பட்ட நபர்கள் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. நூற்றுக்கணக்கான மக்கள் இன்னுமே மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வராங்க. முதல்ல இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்களும், மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வராங்க இல்லையா, அவங்கெல்லாம் சீக்கிரமாக குணமடைஞ்சு வீடு திரும்பணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சு வீடியோக்குள்ளே போவோம். நிறைய தகவல்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இந்த விஷயம் நடந்தோடனே பேச வேண்டாம், ஒரு கிளாரிட்டி கிடைக்கட்டும், அப்புறமா நம்ம பேச ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுனால தான் 2-3 நாட்களாக இதை போட்டிருந்தோம். ஏன்னா இந்த ஒரு ஹியூஜ் லாஸ்லேருந்து நம்ம மீண்டு வரதுக்கு சில நாட்கள் தேவைப்பட்டிருக்கு. நம்ம நாட்டில் எல்லாருக்குமே ஒரு தன்மை இருக்குது. என்னென்னா, ஒரே நாளில் ஏன் 1 மணி நேரத்தில் அந்தந்த துறைகளில் எக்ஸ்பர்ட்ஸ் சேருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், பட்ஜெட் தாக்கல் பண்ணுறாங்க இல்லையா, அந்த நாளில் எல்லாருமே எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் ஆயிடுவாங்க. அதுபோல் இந்த ஆக்சிடென்ட் நடந்த அடுத்த செகண்டு இந்த டெக்னாலஜி, ரயில்வே டெக்னாலஜி பற்றி எல்லாமே தெரிஞ்சவர்களாக எக்ஸ்பர்ட்ஸாக இந்த மக்கள்லாம் ஆயிட்டாங்க. இந்த இடத்துல பல கேள்விகள்லாம் வைக்கப்படுது. முதல்ல கவச் சிஸ்டம் இல்லையா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. ஸோ ஒன்று தெரிவிச்சுக்கலாம், மக்களுக்கு என்னென்னா, கவச் அப்படிங்கிற அந்த சிஸ்டம், அதாவது கவசம் அப்படின்னு தமிழில் சொல்லுவோம் இல்லையா, அதுதான் கவச் அப்படிங்கிற அந்த சிஸ்டம். ஒரு ட்ரெயின் ஒரு திசையில் வருது, இன்னொரு ட்ரெயின் இன்னொரு திசையில் வருதுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டும் ஒரே ட்ராக்கில் மோத போகுது அப்படின்னு சென்சார் மூலமாக இங்கேருந்து சேட்டலைட்டுக்கு தகவல் போகும். சேட்டலைட்லேருந்து இன்னொரு டிரான்ஸ்மிஷன் நடந்தது. இந்த ஒரு ட்ரெயினுக்கு இந்த டிரான்ஸ்மிஷன்லாம் நடந்தது. இந்த டிரான்ஸ்மிஷன்லாம் ஒழுங்காக நடந்து ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ்குள்ளே 2 ட்ரெயினும் மோதாமல் நின்று போயிடும். ஆட்டோமேட்டிக்காகவே பிரேக்ஸ் அப்ளை ஆகி நின்று போயிடும். இதுதான் கவச் அப்படிங்கிற அந்த சிஸ்டம். இந்த ஒரு சிஸ்டம் இந்த கோரமண்டல் எக்ஸ்பிரஸில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஆப்போசிட் சைடில் இருக்கிற அந்த ட்ரெயின் இருக்கு இல்லையா, அதுலேயும் கவச் சிஸ்டம் இருந்தால் மட்டும்தான் இந்த ஒரு கவச் சிஸ்டம் அப்ளை ஆகி அது பிரேக் போட்டு தானாக நின்று போயிருக்கும். இந்த ஒரு கோரமண்டல் எக்ஸ்பிரஸ் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நேராக போயிட்டே இருந்திருக்கு. யாரோ ஒருவர் இதை திசை மாற்றி விட்டுருக்காங்க. நேராக போக வேண்டிய ட்ரெயினை ஸ்ட்ரெயிட் லைன்லேருந்து லூப் லைனுக்கு திருப்பி விட்டுருக்காங்க. ஸோ இந்த இடத்துல தான் மிகப்பெரிய கொஸ்டின். ஸோ எல்லாருமே நம்ம ஒரு ஆங்கிளில் தான் இந்த ஒரு இன்சிடெண்ட்டை பார்க்குறோம். இன்னொரு ஆங்கிள் இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு இன்சிடென்ட் நடக்குது, அந்த சம்பவத்தில் ஆக்சிடென்ட் நடக்குது அப்படின்னு சொன்னால் ஆக்சிடென்ட்டுக்கான 3 பாசிபிலிட்டி தான். ஒன்று ஹியூமன் எரராக இருக்கணும், இல்லை டெக்னிக்கல் டிஃபால்ட்டாக இருக்கணும், இல்லைன்னா கான்ஸ்பிரசி, அதாவது சதி வேலையாக இருக்கணும். ஸோ முதல் 2 சாத்தியக்கூறு இருக்கு இல்லையா, அதாவது ஹியூமன் எரர் அண்ட் டெக்னிக்கல் டிஃபால்ட், இந்த 2இதில் ஏதாச்சும் ஒன்று நடந்திருந்தது, அதாவது டெக்னிக்கல் ஃபால்ட் நடந்திருக்கு இல்லை ஹியூமன் எரர் நடந்திருக்குன்னா ரயில்வேஸே இதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இதுதான் ரீசன் அப்படின்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியும். ஆனால் ரயில்வேஸ் இப்போ என்ன சொல்லியிருக்காங்க, தானாக முன் சிபிஐ இந்த வழக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ சிபிஐக்கு மாற்றுற அளவுக்கு ஒரு சீரியஸான கன்சர்ன் எப்போ வரும் அப்படின்னு சொன்னால் கான்ஸ்பிரசி, அதான் சதி வேலையாக இருந்தால் மட்டும்தான். இதில் இந்த தகவல்லாம் ஊர்ஜிதப்படுத்தும் விதமாக நம்மளுடைய ரயில்வே மினிஸ்டர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மூல காரணம் யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம். We found the root cause of this and nobody will be spared அப்படின்னு சொல்லியிருக்காரு. நம்மளுடைய பாரத பிரதமர் அவர்களும் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லாருமே நாங்கள் தண்டிச்சே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட் கொடுக்க வேண்டிய அவசியம் எங்கேருந்து வரும் அப்படின்னு சொன்னால் இந்த சதி அப்படிங்கிற அந்த ஒற்றை புள்ளியில் தான். இவங்க இப்படி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதுக்காகவே சதியாயிடுமா? நீங்கள் உங்களுடைய கவர்மெண்ட்டுடைய ஃபெயிலியரை மறைக்கிறதுக்காக இப்படிலாம் பூசி மொழுகிறீங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக கிடையாது. நீங்கள் நினச்சி பாருங்கள், நேராக போயிட்டு இருந்த ட்ரெயின் எதனால் தடம் மாறி லூப் லைனில் போகணும், என்ன அவசியம் வந்தது? அப்படி மாற்றி விட்டவங்க யார்? பழைய கால படத்தெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ட்ரெயின் போயிட்டே இருக்கும், ஹீரோ அந்த லிவரை பிடிச்சி இழுப்பார், உடனே அந்த ட்ராக் மாறும், ட்ரெயினும் மாறி போய் எல்லாருமே சேஃபாக காப்பாற்றிடுவார், இப்படி தான் பார்த்துருப்போம். ஆனால் இப்போ அப்படி கிடையாது. எல்லாமே சென்ட்ரலைஸ் சிஸ்டம், இன்டர்லாக்கிங் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. அது எல்லாமே சென்ட்ரலைஸ் சிஸ்டம். இதை யாராலையும் போய் மால் ஃபங்க்ஷன்லாம் பண்ண வைக்க முடியாது. இது வரைக்கும் அந்த இன்டர்லாக்கிங் சிஸ்டம் மால் ஃபங்க்ஷன் ஆனதே கிடையாது, ஹிஸ்ட்ரியிலே ஆனது கிடையாது. இந்த குறிப்பிட்ட டைமில் திரும்பினோடனே லூப் ட்ராக்கில் திரும்பினோடனே அங்கே குட்ஸ் ட்ரெயின் இருக்குது, அந்த குட்ஸ் ட்ரெயினில் நிறைய இரும்பு பொருட்கள், கனமான பொருட்கள் இருக்குது அப்படின்னு யாருக்கும் தெரிஞ்சிருக்கு. அண்ட் அவங்க அந்த சென்ட்ரலைஸ்டு இன்டர்லாக்கிங் சிஸ்டம்லேயே ஆக்சஸ் பண்ணி இவங்க திருப்பி விட்டுருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா சாதாரண மக்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நான் 4 விஷயத்தை படிக்கிற நமக்கு பேப்பரில் நிறைய ஆர்டிகல்ஸ் படிக்கிறோம் அண்ட் தொடர்ச்சியாக பல நியூஸ் வருது. இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். சரி, இது யாரோ பண்ணியிருக்காங்க, ஓகே,
இது சதியா இல்லையானோ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்சிடென்ட் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் லால்குடி பகுதி, நம்மளுடைய தமிழ்நாட்டில் லால்குடியில் ஒரு ட்ரெயின் போயிட்டே இருக்கு. வழி நெடுங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா லாரி டயர்ஸாக போட்டிருக்காங்க. லாரி டயர்ஸை போட்டு அந்த ட்ரெயினை டீரெயில் பண்ணுறதுக்காக முயற்சிகள் நடந்திருக்கு. அதிர்ஷ்டவசமாக அந்த லோக்கோ பைலட் பார்த்து பிரேக் அப்ளை பண்ணி தேய்ச்சிட்டு போய் நிறுத்தியிருக்காரு. அப்படி இல்லைன்னா கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்க்கு என்ன நடந்துச்சோ அகெயின் நம்மளுடைய தமிழ்நாட்டில் ஒரு டீரெயிலிங் சம்பவம் நடந்திருக்கும் அப்படிங்கிறத உண்மை. சரி, 2 மட்டும் தானா? இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன். கேரளாவில் ஒரு ரயில் பட்டியை பெட்ரோல் பாம்பை வீசி எரிச்சிருக்காங்க. ஸோ இதுவும் சமீபத்தில் நடந்தது தான். இதே ரயில் பட்டியை எரிக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி முற்பட்டாங்க. அப்போ அவங்கள கைது செஞ்சுருக்காங்க. சரி, அது மட்டும் இல்லை. உத்தரகண்டில் இப்போது ட்ரெயின் போயிட்டே இருந்திருக்கு. தண்டவாளத்தில் கேஸ் சிலிண்டரை தூக்கி போட்டிருக்காங்க. இப்போது சமீபத்தில் திருப்பட்டூரில் கூட ரயில் நிலையத்தில் அந்த சிக்னல் இருக்குல்ல, ரயில் சிக்னலை சேதப்படுத்துறதுக்காக ஒரு இளைஞரை கைது செஞ்சுருக்காங்க. இப்படி தொடர்ச்சியாக எல்லாம் சும்மா 4-5 எக்ஸாம்பிள் தான் நான் தரேன். இன்னும் பல எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துட்டே இருக்க முடியும். ஸோ இவ்வளோ வருடங்களாக பல இந்த டீரெயிலிங் சம்பவம்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இப்போ சமீப காலத்தில் இந்த டீரெயிலிங் சம்பவம்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படி வந்துட்டே இருக்கும்போது திடீர்னு ஓரிரு நாட்களில் இவ்வளோ சம்பவம் நடக்குது அப்படின்னு சொன்னால் இதுக்கு பின்னாடி சதி இருக்குமோ அப்படிங்கிற ஒரு சின்ன சென்ஸ் கூட நமக்கு இல்லைன்னா வி லேக் காமன் சென்ஸ் அப்படிங்கிறது தான் அர்த்தம். இனியாவது இந்த ஒரு கோணத்தில் நம்ம சிந்திக்க தொடங்கலாம் அப்படிங்கிறது தான் எங்கள் சைடில் இருக்கக்கூடிய மெசேஜாக இருக்குது. இந்த ஒரு தருணத்தில் நம்ம பலருக்கும் நன்றி கடன் பட்டிருக்கோம். முதல்ல ஒடிஷாவில் இருக்கக்கூடிய லோக்கல் மக்கள் விபத்து அந்த செய்தி அவங்க காதில் எட்டின உடனேயே அந்த சம்பவ இடத்துக்கு வந்து பாதுகாப்பு பணியில் அந்த மீட்பு பணியெல்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. அது ரொம்பவே பாராட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அண்ட் அங்கே மீட்பு பணியில் ஈடுபட்ட லோக்கல் அத்தாரிட்டிஸ், போலீஸ் ஸ்டாஃப்ஸ், ரிசர்வ் பர்சனல்ஸ் அண்ட் ஆர்மி ஆஃபீஸர்ஸ் எல்லாருக்குமே நம்ம மிகப்பெரிய ஒரு தேங்க்ஸ் இங்கே சொல்லியே ஆகணும். அண்ட் இன்னும் முக்கியமாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் அண்ட் அஸ்வினி வைஷ்ணவ், நம்மளுடைய ரயில்வே மினிஸ்டர்ஸ் 2 பேருமே, அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள்லாம் செய்தி அறிஞ்ச அடுத்த நொடியே கிளம்பி போய் அந்த ஸ்பாட்டில் இருந்து அனைத்து விதமான வேலைகளுமே கிரவுண்டில் மக்களாக நின்று எல்லாமே செஞ்சு அந்த இடத்த கிளியர் பண்ணி அடுத்த ட்ரெயின் மூவ் ஆகிற வரைக்கும் அங்கேயே நின்று இதுக்கு நடுவில் பல ப்ரெஸ் மீட்ஸ் கொடுத்து எதனால் இது நடந்தது அப்படின்னு ரிசர்ச் பண்ணி இன்வெஸ்டிகேட் பண்ணி இவ்வளோ வேலைகளுமே ஆன் கிரவுண்ட் நின்று அவர் செஞ்சுருக்காரு. அவர் மேலே எக்கச்சக்கமான கிரிட்டிசிசம்ஸ் சேர்த்தவாறு இறச்சாங்க. ஹீ ஷுட் ரிசைன், அது இதெல்லாம். ஸோ அஸ்வினி வைஷ்ணவுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் பற்றி தனி வீடியோவில் பார்ப்போம். எதிர்கட்சிகள்லாம் எப்படி இதில் அரசியல் பண்ணுது அப்படிங்கிறது தான் தனியாக பார்ப்போம். இந்த ஒரு இடத்துல ஹீ ஸ்டுட் ஹிஸ் கிரவுண்ட். அந்த இடத்துல நின்று அவருடைய வேலை, நான் இது பண்ணியே தீருவேன், இது என்னுடைய வேலை அப்படின்ட்டு அவர் உறுதியாக இருந்தார். அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஹேட்ஸ் ஆஃப் நம்ம தெரிவிச்சுக்கலாம். நம்மளுடைய மோடி அவர்களும் புரோட்டோகால்லாம் மீறி, உங்களுடைய உயிருக்கே ஆபத்து அப்படிலாம் சொன்னாங்க, புரோட்டோகாலாக கிடையாது அப்படி, அதெல்லாம் மீறி அந்த லோக்கலில் மக்களாக எல்லா பாதுகாப்பு பணியில் அண்ட் மீட்பு பணியில் ஈடுபட்டு என்ன பிரச்சனைன்னு ஆராய்ந்து ஒரு தீர்வுக்காக அவரும் நகர்ந்தார். ஸோ இதையும் அரசியல் ஆக்கணும்னு தான் எதிர்கட்சிகள் நினைப்பாங்க. அவங்க ஆக்கிட்டே இருக்கட்டும், நமக்கு அதை பற்றி கவலை இல்லை. தொடர்ச்சியாக ரயில்வே ஆக்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது கம்மியாகிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்படி இருக்கும்போது ஓரிரு நாட்களில், ஒரு வாரத்துக்குள்ளேயே இவ்வளோ சம்பவங்கள் தொடர்ச்சியாக பல்வேறு இடங்களில் நடக்குது அப்படின்னு சொல்லும்போது இது ஒரு சதியாக இருக்குமோ அப்படிங்கிற சந்தேகம் கண்டிப்பாக நமக்கு எழுந்தே தீரணும். ஸோ இந்த ஒரு கோணத்தில் அரசாங்கம் விசாரிக்கும் போது அவங்களுக்கு முழு ஒத்துழைப்பை நம்ம கொடுத்தே ஆகணும். 2024 எலெக்ஷன்ஸ் நெருங்க இன்னுமே பல சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்டே தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதை வச்சு எதிர்கட்சிகள் அரசியல் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம எதிர்கட்சிகளோட அரசியலில் விழுந்து விடாமல் ஸோ எது உண்மையோ அதை தேடி படிக்க ஆரம்பிக்கணும். ஸோ இந்த மாதிரி சதி வேலைகளில் நம்மளும் ஈடுபடாமல் நம்ம அதை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கான எல்லா ஆக்ஷனும் எடுத்துகிட்டே தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் எங்கள் சைடில் இருக்கக்கூடிய மெசேஜாக இருக்குது. மீண்டும் இன்னொன்று நிகழ்ச்சி சந்திப்போம். இந்த ஒரு கான்ஸ்பிரசிக்கு பின்னாடி இருக்கிற எல்லாரையுமே அரசாங்கம் இரும்பு கரம் கொண்டு அடக்கணும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிட்டு விடைபெறுறோம். வணக்கம். வந்தே மாதரம்.